பேச்சு பலன் சிம்ம ராசிக்கு எப்படி 2024-25 வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி சிம்ம ராசிக்காரருக்கு சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களே, உங்கள் ராசி 10ஆம் வீட்டில் குரு பகவான் அமர்வது உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தாது. 10ல் குரு வந்தால் பதவி பறிபோமோ என்று நினைக்க வேண்டாம். குரு இருக்குமிடம் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றாலும் குரு பகவானின் பார்வை 2024 ஏப்ரலுக்கு பிறகு 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடங்களின் மீது விழுவது சிறப்பான அம்சம். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. குடும்பம் குதூகலமாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களை உற்சாகமாக குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவீர்கள். வருமானம் அதிகரிக்கும். புது வீடு, இடம், வாகனம் வாங்குவீர்கள். நோய்கள், கடன் தீரும் காலமாகும். எதிரிகள் தொல்லை நீங்கும். எண்ணங்கள் நிறைவேறும். சிம்மராசிக்காரர்களே, தெய்வ வழிபாடு சிறந்தது.